ஹாய், குட் ஆஃப்டர்நூன். நம்ம ஜூ பெட்ஸில் கம்யூனிட்டி டேங்க்கில் என்னென்ன ஃபிஷ்ஷஸ் இருக்குதுன்னு நம்ம பார்க்க போயிடும். எக்ஸாட்டிக் ஃபிஷ்ஷஸை 3 டேங்க் ஃபீட்டில் என்னென்ன விட்டுருக்கோன்னு நம்ம பார்க்க போகிறோம். சில்வர் டாலர், ஸ்ப்ளண்டிடா, ரெட் ஸ்பாட்டட் ஷவர்மம், எல்லோ ஸ்பாட்டட் ஷவர்மம், க்ரீன் டெரர், போலார் பேரட், ஒயிட் பேரட், ரெட் பேரட், பட்டர் கோஃப்ரை எல்லாமே கம்யூனிட்டி டேங்க் ஃபிஷ் மாதிரி நம்ம செட் பண்ணி விட்டுருக்கோம். இதுக்கு நம்ம ஃபுட்டு சிச்லெட் ஃபுட்டு தான் போட்டிருக்கோம், டெட்ராபைட்ஸு. கலரும் குவாலிட்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். ஃபீட் பண்ணுறோம். ஸோ ஃபிஷ்ஷஸ் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது என்னென்னு பாருங்கள். நம்மளோட ஃபுட்டு குவாலிட்டியும் நல்லா இருக்கிறதுனால தான் கலரும் நல்லாயிருக்கும், ஃபிஷ்ஷோட ஹெல்த்தியும் நல்லாயிருக்கும். ஸோ எந்த ஃபிஷ்ஷும் எதுவும் அடிச்சுக்கிறது இல்லை, தெளிவாக இருக்குது. அதுக்கு தேவையான குவான்டிட்டி ஃபுட்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது போல் ஃபிஷ்ஷஸ் பற்றி வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.